ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனலுக்கு Logi vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தாங்க. அது இன்றைக்கி இருக்கிற இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில், இந்த கொரோனா டைமில் கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து எல்லோரும் குடிக்க வேண்டியது, டெய்லியும் வந்து குடிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கோல்டன் மில்க் தாங்க. மஞ்சத்தூள் பெப்பர்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பால் தாங்க நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் இந்த கொரோனா டைமில் இந்த சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே வந்து இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. டெய்லி இது வந்து குடிச்சிட்டு வந்திங்கன்னா தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் எல்லாமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சி அப்படியே கம்ப்ளீட்டாக சரியாயிருங்க. ஸோ இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோல்டன் மில்க் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் பார்த்திங்கன்னா, நான் வந்து பால் வந்து 350 ml பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது. அடுத்ததாக நான் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் வந்து நான் வந்து மஞ்சள் கிழங்கு வந்து வாங்கினேன். இது வந்து பிக் பாஸ்கெட்டில் வந்து கிடைக்கிது, ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். ஸோ அது வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். நல்லா தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் கிழங்கு வந்து கிடைக்காட்டி நீங்கள் வந்து மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் மஞ்சள் கிழங்கு கிடைச்சா பெஸ்ட்டு. இது வந்து ரொம்ப நல்லது, ஆர்கானிக் ப்ராடக்ட்டு கூட. ஸோ இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தரக்கூடியது. உடம்புல இருக்கிற தேவையில்லாத அந்த வைரஸ், பாக்டீரியா எல்லாத்தையும் வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த மஞ்சளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா குர்குமின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்குதுங்க. ஸோ அந்த குர்குமின் தான் வந்து உடம்பில் இருக்கிற தேவையில்லாத வைரஸ், பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த குர்குமினுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு பொருளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ பால் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஸோ மிளகு தூளாக எடுத்துருக்கிறேன். இந்த மிளகு தூள் வந்து நான் வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்த மிளகு தூள் தான். ஸோ இந்த மிளகும் பார்த்திங்கன்னா சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சளில் வந்து எப்படி குர்குமின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குதோ அதே மாதிரி மிளகுலேயும் வந்து பைப்ரைன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ இந்த மிளகு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து அந்த குர்குமின்ங்கிற ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து பாடியில் ஈஸியாக அப்சர்வ் ஆகிறதுக்கு இந்த மிளகு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மஞ்சளில் வந்து குர்குமின்ங்கிற ப்ராடக்ட் இருக்குதுன்னு சொன்னேன். ஸோ அந்த குர்குமின்ங்கிற ப்ராடக்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து பாலில் போட்டு இதை வந்து கொதிக்க வைக்கிறோம். ஸோ இந்த 2 பொருளும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். 2மே கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒன்றும் டெய்லியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட குடிக்கலாம். பட் ஆனால் கோல்டு, தொண்டை வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டெய்லியுமே இது வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர். ஸோ இது வந்து நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கு, இருமலுக்கு, அதுக்கு எல்லாமே வந்து இந்த இஞ்சி வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெய் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இந்த தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நெய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும் தொண்டைக்கும். அதனால தான் வந்து நெய் ஆட் பண்ணுறோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போதும். நெய் இல்லாட்டி சுத்தமான தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம், அது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போதும். பட்டை, ஏலக்காய், இது வந்து பனங்கற்கண்டுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, தேன் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ பால் வந்து நான் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் இந்த மஞ்சள் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகணும். அடுத்ததான் இஞ்சி எடுத்து வச்சுருக்குறோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பட்டை, அந்த ஃப்ளேவருக்காக ஏலக்காய் 2 சேர்த்துக்கிறேன். நான் வந்து முழு ஏலக்காய் அப்படியே உடச்சி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஃப்ளேவருக்காக தான். அடுத்ததாக பனங்கற்கண்டை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடணும். அந்த பனங்கற்கண்டு எல்லாமே நல்லா கரையணும்.
சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த பால் வந்து குடிக்கலாங்க. இந்த பால் வந்து குழந்தைங்க குடிக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாதாம் விழுது வந்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அந்த பாதாம் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் வந்து அந்த மேலே இருக்கிற தோல் எடுத்துட்டு அந்த பாதாம் மட்டும் நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி பாலில் கலந்து வந்து இதே மாதிரி கொதிக்க வச்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இந்த நெய் எடுத்து வச்சுருந்தேன்ல அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து தொண்டை எரிச்சல், தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கு, தொண்டை வலிக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நெய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெய்யுக்கு பதிலாக நீங்கள் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து சும்மா 1 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி 1/2 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணால் போதும். அது வந்து தொண்டை எரிச்சலுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கோல்டன் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் டெய்லி வச்சு குடிக்கலாம். டெய்லி நைட்டு குடிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இதில் நீங்கள் தேன் கலந்து குடிக்கிறப்ப பால் வந்து லைட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேன் கலந்து குடிங்க. அது இந்த கொரோனா டைமில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். டெய்லி வந்து இதை உங்கள் குழந்தைங்களுக்கு, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குங்க. வீட்டில் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. வெளியில் எங்கேயும் போகாதீங்க. தேவைப்பட்டால் மட்டும் வெளியில் போங்க, இல்லாட்டி போகாதீங்க. வெளியில் போனீங்கன்னா மாஸ்க்கு போட்டுட்டு போங்க. பி சேஃப். சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி ஹேண்ட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப சேஃபாக இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.